வெல்கம் பேக் டு சேனல். நான் தான் Aliyar. சொல்லர் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரைடு கிளம்பிட்டோம். ஸோ 3 days ரைடு பிளானு. ஸோ எங்கே போகிறோன்னா நம்ம எதிர்பள்ளி ஃபால்ஸ் கவர் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே மூணார் வழியாக இடுக்கி. ஸோ நிறைய பிளேஸஸ் பார்த்து வச்சுருக்கோம். ஸோ அந்த பிளேஸில் அப்படியே ஒரு 3 days கவர் பண்ணுற ரைடு பிளான் இது. ஸோ நான் இப்போ எங்கே இருக்கேன்னா துள்ளூர் பெட்ரோல் பங்க் நியரில் தான் இருக்கேன். ஸோ ஃபியூல் அடிக்கணும், பசங்களாம் வந்துட்டுருக்காங்க. 4 o'clock வரேன்னு சொன்னது எப்படியோ லேட் ஆகிடுது. என்ன பண்ணுறது? அப்படியே லக்கேஜெலாம் பேக் பண்ணி நம்ம மைமங்க எங்கள் பேக் பண்ணி. ஸோ இங்கே தான் நிற்கிது. ஸோ ஆல் செட் நல்லா பேக் பண்ணிட்டேன், ரோப்பாக போட்டு செயின் இவ்வளோ மட்டும் நேற்றே ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாமே. ஸோ பக்காவாக நிற்கிது. ஸோ வழக்கம் போல் கேமரா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். இனி பசங்க மட்டும் வந்தாங்க அப்படியே ரைட்டுக்கு கிளம்ப முடியும். இப்படியே தான் பண்ணுவாங்க. எல்லா ரெடிக்கும் நான் முன்னாடி வந்துடுவேன். எவனுமே வர மாட்டான். வரண்டா சீக்கிரம் வந்து அதுக்கு முந்தின நாள் கூப்பிட்டு சீக்கிரம் வந்தாரான்னு சொல்லுவாங்க. எவனும் வர மாட்டான். இதே தான் எல்லா ரைடும் இப்படி தான் நடக்குது. ஸோ அவன் வந்துட்டாங்கன்னா கிளம்பிடலாம். எல்லாம் செட் பண்ணியாச்சு. கேமரா லக்கேஜில் எல்லாம் பேக் பண்ணி கட்டியாச்சு. ஸோ ரைடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வால்பாறை அதிரப்பள்ளி கவர் பண்ணிட்டு அங்கேருந்து மூணார் போகிறதா பிளானு. ஸோ இடிக்கு போய் அங்கே ஸ்டே பண்ணுறதா பிளான். ஸோ போக நான் அப்டேட் பண்ணுறேன் எப்படின்ட்டு. ஸோ நீ சீக்கிரம் வந்துட்டானா கிளம்பிடலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளைங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி ஓகேங்க. அப்படியே வந்தவொடனே கண்டினியூ பண்ணுறேன் ஃபோட்டோ விளாகல. ஸோ அப்படியே பெட்ரோல் பங்க்லேருந்து கிளம்பிட்டோம். ஃபியூல் அடிச்சுட்டு ஹாய் கேம்டா. எந்த ஒரு சிரிப்பு. ஸோ பெட்ரோல் பங்கில் எல்லோரும் ஃபுல் டேங்க் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். போமா 2 பைக் நிற்கிது. அவசரம் முன்னாடி போயிட்டாங்க. இந்த ஃபுல் டேங்கை பார்க்குறக்கே ஒரு எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. எப்போவுமே இந்த டெம்பரேச்சர் சைடு தான் ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஃபியூல் சைடு ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்படியே நிப்பாட்டி ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ வந்து டோட்டலாக 8 வண்டி 12 பேர். ஸோ 4 வண்டியில் பிள்ளைன்னு இருக்காங்க, 4 வண்டி சோலோ. வந்து அப்படியே கிளம்பியாச்சு. 10 பேர் முன்னாடி போயிட்டாங்க, நம்மளுக்கு பின்னாடி போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம திறக்க புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளைகள் தட்டுட்டுக்கோங்க. என்ன ஆச்சுன்னா லூப் காலையில் அவசரமாக அடிச்சு வந்தேன். ஃபுல்லாக டயரு ஃபுல்லாக நாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் நம்ம ரயில்வே ஸ்டேஷனே தாண்டலை. இப்போ 4 மணி சொல்லி 5 மணி 6 ஆகி எவ்வளோ நேரம் பேசாமல் சிவனேர் மெதுவாக கிளம்பி வந்திருப்பேன். இவனுக்கு பேச்சை கேட்டு என்னாச்சு, பேக் பிரேக்கு அப்போ பிடிக்க மாட்டேது. பேக் பிரேக்கு என்னன்னு தெரியல. எதுவும் நான் வண்டி வாட்டர் வாஷ் எதுவும் பண்ணலை. அப்படியே அங்கெல்லாம் பார்த்தா மிஸ்டாக இருக்குது. ஸோ நம்ம எப்பவும் வர அந்த பாலம் எல்லாத்துக்கு முன்னாடி இருக்கிற பாலம். அந்த பொள்ளாச்சி பறவையில் அந்த ஒரு பிரிட்ஜ் இருக்கும்ல, அங்கே நிப்பாட்டி எப்போ ஃபோட்டோ எடுப்போம். அந்த பிரிட்ஜ் நீ வரல. அந்த பிரிட்ஜ் வந்தால் கண்டிப்பாக நீ போட்டுருவோம். ஸோ நம்ம முக்கலம் தாண்டி கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தாச்சு. ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ரைடு. அப்படியே சோலோ ரைடு தான். அதுக்குள்ள வந்துருச்சா? ஸோ எல்லாரும் ஜெட்டு வேக போயிட்டுருக்காங்க. மணி இப்போவே இங்கே 7 ஆச்சு. செட்டிப்பாளையம் வந்துட்டோம். ஸோ பாலக்காடு, பல்லடம், பொள்ளாச்சி. அங்கே பாருங்க மிஸ்ட் எப்படி இருக்குன்னு. மணி 7 ஆச்சு. இன்னுமே பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது மிஸ்ட்டு. இந்த ரோடு ஹைவே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. பட் வந்து ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்ன மேடெல்லாம் இருக்கும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனோம்னா அப்புறம் ஏதாவது விடப்ப சிக்காது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி பரவலில் இந்த பிரிட்ஜு வந்துட்டோம்.
பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இதாக பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜு, ட்வின் பிரிட்ஜ் இது பேர். ஸோ மேலே போய் அந்த இது இருக்கும். ஸோ எங்கேயாவது அப்போ நிப்பாட்டி ஃபோட்டோ எடுப்போம். சரி அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். A few minutes later. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் 8:30 ஆச்சு. பக்கத்தில் வந்துட்டோம், வால்பாறை பக்கத்தில். வால்பாறை பக்கத்தில் மீன்ஸ் அந்த வால்பாறை ஸ்டார்டிங் பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே அங்கேருந்து வந்து ரொம்ப தூரம் ஓடிட்டு வந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்டாப்பா இந்த ரோடு பாருங்கள், அப்படியே இந்த வால்பாறை ரோடு, பொள்ளாச்சி வால்பாறை ரோடு, அப்படி சைடில் எல்லாம் ஃபுல்லாக மரம், நிழல். மரம்லாம் இங்கேயும் பார்க்கவே முடிய மாட்டேது இப்போலாம். மேலேருந்து ஒரு ட்ரோன் ஷாட் ஒரு வீடியோ பார்த்தேன் வால்பாறையோட. சத்தியமாக சக்கையாக இருந்துச்சு வீடியோ. நெக்ஸ்ட்டு வந்து ட்ரிப்பு போனால் கண்டிப்பாக கொல்லி ஹில்ஸ் தான். ஒன் டே ட்ரிப் போயிட்டு வந்துட வேண்டியதான். ஐயோ இந்த ரோடை கொல்லி ஹில்ஸு பார்க்கணுமே, அத்தனை ஏர்பின் பண்டு, பயங்கரமாக இருக்குது ரோடு. அடுத்த ஒன் டே ட்ரிப்னா கொல்லி ஹில்ஸ் தான். ஸோ வயநாடு வீடியோ வந்து வயநாடு போய்ட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. வீடியோ வந்து கரெக்டாக எல்லா வீடியோ இருக்குது, எடிட் பண்ணி போகிறதுக்கு டைம் இல்லை. ஸோ வந்து இனி ஒரே ஒரு லாஸ்ட் வீடியோ மட்டும் இருக்கு, அதை போட்டுருவேன். வயநாடு வீடியோக்கு இவ்வளோ நாள் ஆகிடுச்சு. சரி இல்லை, இந்த வீடியோவில் சீக்கிரம் வந்துடும், ஒன்றும் பயப்படவே இல்லை. ஸோ அப்படியே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணாத கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வால்பாறையோட என்ட்ரன்ஸு. ஸோ உங்கள் டிக்கெட்ஸ் வாங்கிட்டு தான் போகணும். இப்போ ரெட்டுக்கும் வாங்கணும், பைக்குக்கும் வாங்கணும். ஸோ டிக்கெட்ஸ் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பணும். அது வரைக்கும் சைடில் தான் பைக்ஸ் பார்க் பண்ணணும். எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்கள், இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க. ஓகே, இங்கேருந்து டிக்கெட் வாங்கி கிளம்பியாச்சு. My God, Aliyar Dam. பயங்கரமாக இருக்குல்ல. அதுதான் அந்த ஆறு அங்கே இருக்கு டேமு. வால்பாறை வந்து லாஸ்ட்டாக அந்த ஒரு 390 ஓட்டியிருப்போம், அப்போ வந்து வால்பாறை. அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம். அவங்க தெரியுதா வியூ, அதான் பார்த்தீங்கன்னா ஆலியார் டேமு. ஸோ கீழே இருக்க வியூ விட மேலே அந்த வியூ இப்போ நிப்பாட்டி காமிக்கிறோம் வியூ எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்குங்க வியூ. இந்த அந்த ஆலியார் டேமோட டோட்டல் வியூ. சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஆப் இன்ஃபுன்ஸு சூப்பராக இருக்குல்ல. அந்த வியூ அப்படியே தெரியுதுங்களா, ஃபுல் வியூ தெரியுது. A few minutes later. ஸோ அப்படியே நம்ம வால்பாறை தாண்டி அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்து போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து 70 கிலோமீட்டர்ஸ் இருக்குது வால்பாறையிலேருந்து. கொஞ்சம் உள்ளே வந்துட்டோம். அந்த வால்பாறை ஆர்ஸுலேருந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும். வால்பாறை மெயின்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் வந்துருப்போம் உள்ள. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர்ஸ் இருக்குது அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ்க்கு. ஸோ அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் போய் விசிட் பண்ணிட்டு அங்கேருந்து இடுக்கி போகணும். இடுக்கியில் தான் இன்றைக்கி ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான். ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. இதுக்கு ஒன்றும் போனதும் கிடையாது, இவங்களும் யாரும் போனதில்லை. எவ்வளோ கிலோமீட்டர் வந்துருக்கோம்? 112 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டோம். வேற லெவலில் இருக்குது பெட்டு. வேற என்ன ஸ்போர்ட் பைக் வரதான் நல்லா படுக்க போட்டு எடுத்துட்டு இருக்கலாம். அதிரப்பள்ளி 70 கிலோமீட்டர்ஸ்.
அந்த லெஃப்ட் எடுத்து தான் போகணும். ஓல்டு வால்பாறையா? ஓல்டு வால்பாறை. ஐயோ அது என்ன கல் அடிக்குது, அந்த கல் தெரிக்க தெரியாது டயர்லேருந்து. டயர் நல்லா சூடாகி கல்லெல்லாம் தெரிக்குது. டயர் தெரியுது, தேர்ந்துருச்சு நல்லா. போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகலாம் டைம் ஆச்சுன்னு சொல்லி அப்படியே ஸ்ட்ரைட்டாக அதிரப்பள்ளி ஃபால்ஸே போயிடலாம். அங்கங்கே நிறையா ஸ்டாப்பில் நின்று டைம் வேறு ஆகிட்டுருக்கு. அதிரப்பள்ளி முடிச்சுட்டு இடுக்கி போனால் தான் கரெக்டாக இருக்கும் நைட் ஸ்டே பண்ணுறவங்க. இல்லைன்னா கரெக்டாக வராது, பிளான் எப்படியே மாறிடும். அதிரப்பள்ளிக்கு ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். இப்படியே 50 கிலோமீட்டர் போகணும், அதுதான் ஒரு டாஸ்க்கு. இதை பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டார்ட் ஆகிற தமிழ்நாடு பார்டர். அது கேரளா ஸ்டார்ட் ஆகுது, அந்த செக் போஸ்ட். அது கேரளா தமிழ்நாடு பார்டரு. பைக் நம்பரு, மொபைல் நம்பர்லாம் கேட்டு ரெசிப்ட் மாதிரி கொடுத்தாங்க. அந்த சலான் ரெசிப்ட் வந்து கீழே ஒரு 55 கிலோமீட்டர்ஸ் தாண்டி கீழே ஒரு செக் போஸ்ட் இருக்கும், அங்கே கொண்டு போய் கொடுக்கணும். டைமுக்குள்ளே அங்கே போகணும். ஏன்னா 3 மணி வண்டியை என்ட்ரி போட்டு ஒருத்தரோட நேம் மொபைல் நம்பர் கேட்டு வாங்குவேன். நான் சரி காசு கொடுக்கணும்னு நினச்சேன். கடைசியாக பார்த்தா ஓரம் போய் சொன்னாங்க. பார்த்தா அந்த ஸ்லிப்பு மட்டும் கொண்டு போய் கீழே கொடுத்தா போதுமோ அந்த செக் போஸ்ட்டில், பைசெல்லாம் எதுவும் இல்லையாமோ. இந்த ரோடு ஒஸ்ட்டாக இருக்குது. இப்படியே 50 கிலோமீட்டர் எப்படி போகிறதுன்னு தெரியல. காடு பாருங்க, இப்போ தான் சஸ்பென்ஷன்லாம் மாற்றிருக்கேன். டயர் எங்கே பஞ்சர் ஆச்சு. இந்த ரோடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, குழியாக ஒரு இடத்துல கூட பிளெயினாக ஒரு இடம் கூட இல்லை. இந்தா ஃபுல்லாக குடி, போகிற இடம் ஃபுல்லாக குடி. அடித்து பஞ்சர் ஆகாம தான் சரி. இங்கே பஞ்சர் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியும். பஞ்சர் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, தள்ளிட்டு போக வேண்டியதான். ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட்குள்ளே, டீப் ஃபாரஸ்ட்குள்ளே ஒரு ரோட்டாக தான் போட வேண்டியதான். நான் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வால்பாறையிலேருந்து ரைட் எடுத்து அதிரப்பள்ளி ஃபால்ஸ் போகிற வழியில் கேரளா தமிழ்நாடு பார்டர் முடிஞ்சாலும் கேரளா என்ட்ரு ஆனோடனே இப்படி தான் இருக்குது ரோடு. அதிரப்பள்ளி ஃபால்ஸ் போகிற வழியில். ஸோ அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வர மாதிரி இருந்தால் ஏதாவது வேறு ரூட் இருக்கா, வேறு ரூட்டாக இருந்தால் அங்கே அதில் வந்துடுங்க. இதில் வந்தால் வெறுத்துருவீங்க. அப்போடா ஒரு வழியாக ஸ்ட்ரெயிட் ரோடு வந்துருச்சுங்க. ஸோ கொஞ்சம் ரோடு நல்லாயிருக்கு. உண்மையாலே சொல்ல போனால் டென்ஷன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருந்தவள பிரச்சனை. அப்பப்போ குழி வந்தால் தெரியாது. குழி எத்தனை குழி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ரப்பர் ட்ரீஸ் தான். எலிஃபென்ட் கிராசிங்லாம் இருக்குங்க, போட்டுருந்தாங்க. ஸோ கைஸ் நம்ம அப்படியே செக் போஸ்ட் வந்து இறங்கிட்டோம். இறங்கி அந்த ஸ்லிப்பை காமிச்சிட்டு அப்படியே போயிட்டு இன்னும் 5 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது ஃபால்ஸுக்கு. முடிஞ்ச நைட்டு இங்கேயே ஸ்டே போட்டுற வேண்டியதான். டைம் ஆயிடுச்சு எப்படியோ, பார்ப்போம் என்ன பண்ணலாம். கேமராவுக்கு ஒரு பேட்ரி வேணும். இந்த கேமரா பேட்ரி இல்லாமல் சார்ஜ் போட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கு கரெக்டாக தேவைப்படுறப்ப கேமரா சார்ஜில் இருக்கும். இல்லை திடீர்னு
என்ன அது சர்பா பிரிட்ஜ் பயங்கரமாக இருக்கு. பிரிட்ஜை தான் இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க போல். ஓ, இந்த பிரிட்ஜு மேலே ஏறி நின்று பார்க்குற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ஃபால்ஸை. ஓகே, ஸோ கைஸ் நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வந்து ரீச் ஆகிட்டோம், அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு 2 hours பக்கம், அந்த 2 hours மேலேயே அந்த வழியில் வந்துட்டு ரொம்ப குண்டு முடியாது, அதனால ரொம்ப லேட் ஆகிடுச்சு வரக்கு. ஸோ இதாக பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நீ ஃபால்ஸு போயிட்டு அங்கேருந்து ரூமுக்கு போகிற மாதிரி பிளானு. ஸோ இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். டாட்டா பை, டேக் கேர். நம்ம சேனல் யாராவது புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுருங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.